வணக்கம், நான் Hr.M.Kanchana வீகான் ஹெல்த் ஸ்பாட் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போற அக்குபஞ்சர் புள்ளி மார்பு சளி மற்றும் மார்பில் உள்ள வலியை போக்கக்கூடிய புள்ளி மற்றும் வீசிங் ஆஸ்துமாக்கு யூஸ் ஆகக்கூடிய புள்ளி. இந்த இரண்டு புள்ளிகளை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மார்பு சளிக்கும் மார்புல இருக்கிற கன்ஜென்ஷன் வலி, ஒரு மாதிரி அழுத்தம், ஏதாச்சும் பெயின், அது இருந்ததுன்னா இந்த மார்புல இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா LU1. இந்த LU1 நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி இந்த மார்புல இருக்கிற பிரச்சனைகளை நம்ம சரி செய்யலாம். மார்பு சளியை சரி பண்ணலாம். பின்ன இன்னொரு புள்ளி REN-17. இந்த REN-17 வீசிங்க்கு ஒரு அற்புதமான புள்ளி. இந்த ரெண்டு புள்ளிகளையும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிட்டே வரும்போது இந்த சளி பிரச்சனை, வீசிங், ஆஸ்துமா, மார்புல உள்ள சளிகள் கரையும். மார்புல ஒரு ஃபுல்னஸ், அழுத்தம், பெயின் இருந்ததுன்னா அதை குறைக்கக்கூடிய புள்ளி இந்த LU1. வாங்க நம்ம இந்த ரெண்டு புள்ளிகளையும் எங்க அமைஞ்சிருக்கு, அதை எப்படி நம்ம ஸ்டிமுலேட் பண்றதுன்னு இப்போ வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம LU1 எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது பார்க்கலாம். இந்த காலர் போன் இருக்கு பாத்தீங்களா, எல்லாருக்கும் இந்த காலர் போனு இங்க லாஸ்ட்ல முடியும். இங்க ஒரு டிப்ரெஷன் இருக்கும். ஷோல்டர், இந்த கையை மூட்டுக்கு இந்த காலர் போன் இங்க முடிகிற இடம் பாத்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் இருக்கும். இந்த இடத்துல இந்த 3 விரலை வச்சுட்டு கிளாக்வைஸ், ஆன்டி கிளாக்வைஸ் நம்ம இது போல மசாஜ் பண்ணணும். இந்த LU1 இது ஒரு வர்ம புள்ளியும் கூட. அதே போல இந்த சைடு இருக்கு, வலப்பக்கமும் இருக்கு, இடப்பக்கமும் இருக்கு. இந்த காலர் போன் அப்படியே இங்க முடிகிற இடம், இங்க இந்த மூட்டு இருக்கு, இங்க ஒரு டிப்ரெஷன் இருக்கு பாருங்க, எல்லாருக்கும் இருக்கும். அத இப்படி இந்த 3 விரலால கிளாக்வைஸ், ஆன்டி கிளாக்வைஸ் நம்ம இதை ஸ்டிமுலேட் பண்ணோம்னா லங்ஸ்ல இருக்கிற கழிவுகளை எல்லாமே எடுக்கிறதுக்கு இந்த புள்ளி யூஸ்ஃபுல்லான புள்ளி. இன்னுமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்பு பகுதியில இருக்கிற கன்ஜென்ஷன், நம்மளுக்கு ஒரு மாதிரி அடைப்பா இருக்கிற மாதிரி இருக்கும், ஹெவினஸா இருக்கும், ஒரு பெயின் இருந்தாலோ நம்ம உடனே இதை செஞ்சுக்கிட்டோம்னா நல்லா பிரீத் பண்ணலாம். ஒரு சூப்பர் புள்ளி. உங்களுக்கு உடனே நல்லா ரிசல்ட் தெரியும். இந்த மார்பு பகுதியில் இருக்கிற எந்த ஒரு ஃபுல்னஸ், ஒரு அழுத்தம், இல்லைன்னா லைட்டா பெயின், அப்புறம் மார்பு சளி எல்லாத்துக்குமே இந்த பாயிண்ட் உங்களுக்கு நீங்க ஸ்டிமுலேட் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு புள்ளி என்னன்னா REN-17. இந்த சளிய போக்கக்கூடிய ஒரு புள்ளி. நம்ம மார்பு காம்புகளுக்கு நடுவுல இங்க இருந்து நம்ம உடலின் மத்திய கோடு இருக்குங்களா, இந்த மத்திய கோடுக்கும் இந்த 2 மார்பு காம்புக்கு நடுவுல இருக்கிற இந்த பாயிண்ட். பொதுவா நம்ம குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் பிடிச்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இங்க கையில போடுவோம் இல்லைங்களா, அந்த இடம் தான். இந்த இடத்துல எப்படி நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறது பார்க்கலாம். இந்த கட்டை விரலை வச்சுட்டு வலஞ்சுழியா கிளாக் வைஸ் ஒரு 11 டைம்ஸ், இடஞ்சுழியா ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 11 டைம்ஸ். இது செய்யும் பொழுது இந்த வீசிங், இப்ப குழந்தைங்களுக்கு இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் இந்த காலகட்டத்துல எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. நெஞ்சு சளி இருக்கு, இந்த சளி பிரச்சனை, ஆஸ்துமா, வீசிங் இருக்கிறவங்களுக்கு இந்த பாயிண்ட் ஒரு அற்புதமான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டும் இந்த 2 பாயிண்ட்களையும் நீங்க யூஸ் பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்கு இதை செய்யும் பொழுது
இந்த உங்களுக்கு மார்பில் இருக்கிற பிரச்சனைகள், சளி எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். வீசிங் ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆகும். இந்த 2 புள்ளிகளையும் நீங்க தினமும் ஸ்டிமுலேட் பண்ணி உங்களுடைய மார்பு சளி மற்றும் வீசிங், ஆஸ்துமா, மார்பில் உள்ள பெயின்களை கட்டுப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.